வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சமோசா சேனல். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இந்தியன் ரயில்வே. அதற்கு முன்பாக நம்ம சமோசா சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் ரயில்வே IRCTC இந்தியன் ரயில்வே கேட்டரிங் அண்ட் டூரிசம் கார்ப்பரேஷன். இது ஏப்ரல் 16, 1853 இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1947 இந்திய சுதந்திரத்தின் போது சுமார் 42 ரயில்வே அமைப்புகள் இருந்தன. இது 1951 தேசியமயமாக்கப்பட்டு அதன் பிறகு உலகின் மிகப்பெரிய ரயில்வே நெட்வொர்க்காகவும் மாறியது. இந்தியன் ரயில்வேயின் தலைமையகம் நியூ டெல்லியில் உள்ளது. ரயில் போக்குவரத்திற்கான திட்டம் 1832 பரிந்துரைக்கப்பட்டது. ஆனால் அது 10 ஆண்டுகளாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் இருந்தது. 1837 இந்தியாவில் முதலாக ரயில்வே சேவை சென்னை ரெட் ஹில்ஸ் டு சிந்தாதிரிப்பேட்டை வரை இயங்கப்பட்டது. இதில் ரோட்டரி நீராவி என்ஜின் பயன்படுத்தப்பட்டது. இந்த ரோட்டரி நீராவி என்ஜினை தயாரித்தவர் வில்லியம் எவரே ஆவார். 1844 அப்போதைய கவர்னர் ஜெனரலான ஹெர்டிகே பிரபு என்பவர் தனியார் ரயில் போக்குவரத்தினை தொடங்க அனுமதித்தார். இது ஆங்கிலேயர்களின் முதலீட்டர்களின் ஈடுபாட்டால் சில வருடங்களிலேயே பல ரயில்வே கம்பெனிகள் உருவாகின. 1845 கோதாவரி அணை கட்டுவதற்கு கற்களை வழங்க பயன்படுத்தப்பட்டது. 1851 சோலனி அக்விடக்ட் ரயில்வே கட்டப்பட்டது. இது ஒரு பிரிட்டிஷ்காரரின் பெயரிடப்பட்ட தாம்சன் என்ற நீராவி என்ஜின் ஸ்டீம் என்ஜினால் இயக்கப்பட்டது. இது சோழனி ஆட்சி மீது பாலம் கட்டுவதற்காக பாலத்திற்கான கட்டுமான பொருட்களை கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தப்பட்டது. முதலில் ஏப்ரல் 16, 1853 பேசஞ்சர் ரயில் மும்பை டு தானே இயக்கப்பட்டது. இது சுமார் 34 கிலோமீட்டர்களை கொண்டது ஆகும். அதன் பிறகு 1880 இந்த ரயில்வே நெட்வொர்க்கானது சுமார் 14,500 கிலோமீட்டர்களை கொண்டிருந்தது. இது இந்தியாவின் முக்கிய நகரங்களான சென்னை, கொல்கத்தா மற்றும் மும்பை ஆகியவற்றிலிருந்து இந்தியாவின் மைய பகுதிகளை இணைத்தது. 1895 இந்திய ரயில் இன்ஜின்களை சொந்தமாக உருவாக்கியது. இப்போது உள்ள ஆந்திர பிரதேசம், ஒரிசா மற்றும் ராஜஸ்தான் ஆகியவை அப்போது அதை ஆண்டவர்களான தங்களுக்கென தனியான ரயில் அமைப்புகளை ஆரம்பித்தனர். 1901 ரயில்வே வாரியம் அமைக்கப்பட்டது. ஆனாலும் இதன் முழு அதிகாரமும் வைசிராய் கர்ச்சன் பிரபு என்பவரிடமே இருந்தது. இந்த ரயில்வே வாரியம் அரசின் வணிகம் மற்றும் தொழில்துறையின் கீழ் இயங்கியது. 1907 பெரும்பாலான ரயில்வே கம்பெனிகள் அரசினால் கையகப்படுத்தப்பட்டது. அதன் பிறகு 1908 மின்சார ரயில் எலக்ட்ரிக் ட்ரெயின் உருவாக்கப்பட்டது. முதல் உலோகப் போரின் போது ஆங்கில அரசு இந்தியாவிற்கு வெளியில் ரயில்களை இயக்கியது. இதனால் மிகவும் மோசமான நிலைக்கு ரயில்வே தள்ளப்பட்டது. இதனால் 1920 அரசாங்கம் ரயில்வே நிதியையும் அரசின் மற்ற வருவாயையும் தனியாக பிரித்தது. இரண்டாம் உலோகப் போரின் போது ரயில்கள் மத்திய கிழக்கு நாடுகளை நோக்கி திருப்பிவிடப்பட்டன. 1947 இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ரயில்வேயின் பெரும்பகுதி அப்போது புதிதாக உருவாக்கப்பட்ட பாகிஸ்தானுக்கு சொந்தமானது. மொத்தம் 42 ரயில்வே அமைப்புகளை சேர்த்து அதற்கு இந்தியன் ரயில்வே என பெயரிடப்பட்டது. 1951 இந்த ரயில்வே அமைப்புகள் கைவிடப்பட்டு இவை மண்டலமாக பிரிக்கப்பட்டது. 1952 6 மண்டலங்கள் இருந்தன. 1953 இந்திய ரயில்வே தொடங்கி 100 ஆண்டுகள் முடிந்த நிலையில் இந்தியன் போஸ்டால் இந்தியன் ரயில்வே ஸ்டாம்ப் வெளியிடப்பட்டது. மேலும் 1985 நீராவி இன்ஜின் ஸ்டீம் இன்ஜின் உபயோகிப்பது நிறுத்தப்பட்டது. 1955 ரிசர்வேஷன் டிக்கெட் அனைத்தும் கம்ப்யூட்டர் மயமாக்கப்பட்டது. இந்தியன் ரயில்வே பாதையின் நீளம் 1,23,236 கிலோமீட்டர்கள் ஆகும். 13,452 பேசஞ்சர் ட்ரெயின்களும் 9,141 கூட்ஸ் ட்ரெயின்களும் இயக்கப்படுகின்றன. ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் பொதுவாக 18 முதல் 24 பெட்டிகளை கொண்டிருக்கும். இந்தியன் ரயில்வேயின் பெரும்பகுதி வருமானம் சரக்கு போக்குவரத்து மூலமாகவே கிடைக்கிறது. சரக்கு ரயில்கள் சுமார் 100 கிலோமீட்டர் வேகத்தில் 4700 டன்கள் சரக்குகளை ஏற்றி செல்லக்கூடியவை. மேலும் முக்கிய நகரங்களில்
புறநகர் ரயில்வே சேவைகளும் இயக்கப்படுகின்றன. புறநகர் ரயில் சேவைக்கு இருபுறமும் மின்சார இன்ஜின் எலக்ட்ரிக் இன்ஜின் பொருத்தப்பட்டு எலக்ட்ரிக் ட்ரெயின்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே இயக்கப்பட்ட ரயிலின் பெயர் சம்ஜோதா சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் ஆகும். இது 2001ஆம் ஆண்டு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. மேலும் உலகிலேயே மிக பழமையாக இயங்கும் இன்ஜின் இருக்கும் இடம் இந்தியா. இந்த நீராவி இன்ஜினின் பெயர் பேரி குவீன் என்பதாகும். மிக சிறிய பெயரினை கொண்ட ரயில்வே ஸ்டேஷன் இப் ஆகும். மிக பெரிய பெயரினை கொண்ட ரயில்வே ஸ்டேஷன் ஸ்ரீ வெங்கட நரசிம்ம ராஜு வாரிபீடா. இந்தியாவின் மிக நீண்ட தூரம் செல்லக்கூடிய ரயிலின் பெயர் ஹிம்சகார் எக்ஸ்பிரஸ். இது கன்னியாகுமரி டு ஜம்முதாவி வரை செல்லக்கூடியது. இதன் தூரம் 3745 ஆகும். இதனை சென்றடைய 74 மணி நேரம் 55 நிமிடங்களை எடுத்துக்கொள்கிறது. அதிவேகமாக ஓடும் ட்ரெயின் போபால் சதாப்தி எக்ஸ்பிரஸ். இது 140 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியவை. இந்தியாவில் ரயிலின் அதிகபட்ச வேகம் 184 கிலோமீட்டர் ஆகும். இது 2000ஆம் ஆண்டு சோதனை ஓட்டத்தின் போது அடையப்பட்டது. பெரும்பாலும் விபத்துக்கள் பயன்படுத்துவதை நாம் தவிர்ப்போம். சுகாதார கேடுகளை ஒழிப்போம். சுகாதாரத்துடன் வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இது உங்கள் சமோசா சேனல். கற்போம், கற்பிப்போம்.